வந்து ஃபுல்லாவே ஆக்சிடென்ட் ஆகி வந்துச்சுங்க. இந்த ஷீல்டுகள்லாம் மாத்திருக்கேன். அதே மாதிரி ப்ளூ கலர் லிவர், அந்த கிரிப்பு கவரும் சூப்பரா போட்டிருக்கேன். பாருங்க இதே கலர் ப்ளூ கலர் அடிச்சு கேட்டாரு கஸ்டமர். இதே மாதிரி ப்ளூ கலர் பெயிண்ட், வீல்ல கூட ப்ளூ கலர் பெயிண்ட் கேட்டாரு. அதே மாதிரி இதுல பாருங்க அந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சு உள்ள லைட்ஸ் ஃபிட் பண்ணிருக்கேன். இதுக்குள்ள ப்ளூ கலரா இருக்கும், சூப்பரா இருக்கும். ப்ளூ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். எப்படி இருக்கு நீங்களே கமெண்ட். இந்த லிவரும் இந்த கிரிப்பும் இதே மேட்சிங்கா போட்டு இந்த ப்ரொஜெக்ட் லாம்ப் போட்டுட்டு இந்த இண்டிகேட்டரும் பாருங்க அவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க, சூப்பரா இல்ல. இந்த மாதிரி ஒர்க்லாம் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஓல்டு டியோ அடிப்பட்ட வண்டி ஃபுல்லாகவே ரெடி பண்ணியிருக்கோம், ரீகண்டிஷன் பண்ணியிருக்கோம். இதுதான் கஸ்டமர். நான் வண்டி விட்டுருங்க, பக்காவாக முடிச்சு கொடுத்துக்கிறா போல. நீங்களும் நம்பி விடுங்க, பக்காவாக முடிச்சு கொடுப்பா போல. தேங்க்யூடா.